நெஞ்சுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா அடி நீதான் என் சந்தோஷம் பூவெல்லாம் உன் வாசம் நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும் சங்கீதம் உன் புன்னகை நான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு சூப்பரான வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை எப்படி மேக் பண்ணுறேன்னு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Kinemaster அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் கிரியேட் நியூன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் 16.9 அந்த ரேஷியோ செட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா மெட்டீரியலும் கீழே லிங்காக கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சதில் ஒரு சூப்பரான பேக்ரவுண்ட் வீடியோ ஒன்று கொடுத்துருப்பேன். இந்த பேக்ரவுண்ட் வீடியோ தான். இது கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி வீடியோவோட ஸ்டார்டிங் வந்துடுங்க. லேயர் போய்க்கோங்க, மீடியா போய்க்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சதில் ஒரு ஸ்டோன் பிஎன்ஜி ஒன்று கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி வீடியோவோட 30 செகண்டுக்கு ட்ராக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ட்ராக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு லைட்டாக சின்னது பண்ணிக்கோங்க. இப்போ நான் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு லைட்டாக தான் இங்கே நான் வச்சுருக்கிறேன் இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். கிராப்பிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் மாஸ்க் எனேபிள் பண்ணிவிட்டு ஃபெதரை ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். அந்த ஸ்டோனை பெருசு பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஓகே, இந்த இடத்துல வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்துடுங்க. லேயர் போய்க்கோங்க, மீடியா போய்க்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பாய் பிஎன்ஜி ஒன்று கொடுத்துருப்போம் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி. இந்த பிஎன்ஜி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு நான் இப்போ வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஎன்ஜி தான் வைக்கணும்னு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச பிஎன்ஜி வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வச்சுட்டு வீடியோவோட 30 செகண்ட் ட்ராக் பண்ணி விட்டுக்கோங்க. ட்ராக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு லேயர் போய்க்கோங்க, மீடியா போய்க்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சதில் இன்னொரு கல் பிஎன்ஜி ஒன்று கொடுத்துருப்பேன், இதான் அது. இதையும் வீடியோவோட 30 செகண்டுக்கு ட்ராக் பண்ணிக்கோங்க. ட்ராக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு லைட்டாக சின்னது பண்ணிக்கலாம். சின்னது பண்ணிவிட்டு இப்போ நான் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். இதில் கிராப்பிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் மாஸ்க் எனேபிள் பண்ணிவிட்டு ஃபெதரை ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு மறுபடியும் அதை டச் பண்ணி இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கோங்க. ஓகே, பெருசு பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு வீடியோவோட ஸ்டார்டிங் வந்துடுங்க. லேயர் போய்க்கோங்க, மீடியா போய்க்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சதில் ஒரு கேர்ள் பிஎன்ஜி ஒன்று இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு 30 செகண்ட் ட்ராக் பண்ணி விட்டுக்கோங்க. ட்ராக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு கரெக்டாக நான் இப்போ ட்ராக் பண்ணி எங்கே வைக்கிறேன்னா இந்த இடத்துல வச்சுக்கோங்க. கரெக்டாக இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணி ஓகே இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு வீடியோவோட ஸ்டார்டிங் வந்துடுங்க. ஸ்டார்டிங் பண்ணிவிட்டு லேயர் போய்க்கோங்க, மீடியா போய்க்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சதில் ஒரு எலிஃபெண்ட் க்ரீன் ஸ்க்ரீன் வீடியோ ஒன்று கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தான் அது. லைட்டாக கீழே ஸ்க்ரால் பண்ணி கிராப்பிங்கில் வந்து இந்த பிளாக்கு மார்க் போகிற மாதிரி கிராப் பண்ணிக்கோங்க. நல்லா பண்ணிவிட்டு வீடியோவோட ஸ்டார்டிங் வந்துடுங்க. மறுபடியும் அந்த வீடியோவை டச் பண்ணி கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். இதில் ரொட்டேஷன் அண்ட் மிரரிங்னு இருக்கும், அதில் மிரரிங்கில் ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு மறுபடியும் அந்த க்ரீன் ஸ்க்ரீன் வீடியோவை டச் பண்ணி குரோமா கீன்னு இருக்கும், அதை எனேபிள் பண்ணி விட்டுக்கோங்க. எனேபிள் பண்ணிவிட்டு ஒன் ஸ்டெப்பு பேக் வந்துடுங்க. மறுபடியும் அந்த வீடியோ டச் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். இதில் கலர் ஃபில்டர்னு இருக்கும், அதில் ஃபஸ்ட்டு பேசிக்னு இருக்கும், அதில் 3வது ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுமே பாருங்கள் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும். நல்லா ஜூம் பண்ணிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஜூம் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சுக்கோங்க. கரெக்டாக இன்னும் கூட கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன் நான். ஓகே, பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இதில் வச்சுட்டு சென்ட் டு பேக் கொடுத்துடலாம். அது எப்படின்னா இந்த லெஃப்ட் சைடில் 3 டாட் இருக்கும், அதை கொடுத்து சென்ட் டு பேக்குன்னு இருக்கும், அதை கொடுத்துருங்க. ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த வீடியோவை ப்ளே பண்ணி காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, சூப்பராக வந்திருக்குது வீடியோ. வீடியோவோட ஸ்டார்டிங் வந்துடுங்க. லேயர் போய்க்கோங்க, மீடியா போய்க்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சதில் 2 தென்னை மரம் இருக்கிற மாதிரி இந்த தாமரை பூ இருக்கிற மாதிரி ஒரு பிஎன்ஜி ஒன்று கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவோட 30 செகண்ட் ட்ராக் பண்ணி விட்டுக்கோங்க. பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் வந்துடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஜூம் பண்ணுற மாதிரி ஜூம் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக பாருங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த லெஃப்ட் சைடில் கீ மாதிரி இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு லாஸ்ட் வந்துடுங்க. லாஸ்ட் வந்துட்டு மறுபடியும் இந்த ரைட் சைடில் ஒரு கீ இருக்கும், அதை கொடுத்துட்டு கரெக்டாக இப்போ நான் ட்ராக் பண்ணுற மாதிரி நல்லா ஜூம் பண்ணிக்கோங்க இப்படி. ஓகே, அப்படி பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு வீடியோவோட ஸ்டார்டிங் வந்துடுங்க. இப்போ ப்ளே பண்ணி காட்டுறோம் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு வீடியோ. ஓகே, சூப்பராக வந்திருக்கு. வீடியோவோட ஸ்டார்டிங் வந்துடலாம். லேயர் போய்க்கலாம், மீடியா போய்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டவுன்லோட் பண்ணிச்சதில் ஒரு பிளாக் கலர் வீடியோ ஒன்று கொடுத்துருப்பேன், இந்த வீடியோ தான் அது. கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிளிக் பண்ணி ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கோங்க. அது எப்படின்னா கத்திரிக்கு பக்கத்தில் 3 டாட் இருக்கும், அதை கொடுத்து ஸ்ப்ளிட் ஸ்க்ரீனில் ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்துருங்க.
மறுபடியும் 1 ஸ்டெப்பு பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு அந்த பிளாக் கலர் வீடியோவை டச் பண்ணி கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். இதில் பிளண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து ஸ்க்ரீன் கொடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன் கொடுத்ததுமே இந்த மாதிரி சூப்பராக செட் ஆகிரும். இப்போ ஒரு வாட்டி ப்ளே பண்ணி காட்டுறோம் பாருங்கள். ஓகே, சூப்பராக இருக்குது. பேக் வந்துடுங்க, வீடியோவோட ஸ்டார்டிங் வந்துடுங்க, லேயர் போய்க்கோங்க, மீடியா போய்க்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் ஒரு ரிலிக்ஸ் வீடியோ யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது வேணால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச ரிலிக்ஸ் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வச்சுட்டு இப்படி லைட்டாக கொஞ்சம் ட்ராக் பண்ணுங்கள், நான் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். அதில் பிளண்டிங்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதில் கீழே ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரீன் கொடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் லைட்டாக சின்னது பண்ணிக்கலாம். இப்போ சின்னது பண்ணி நான் எங்கே வச்சு வைக்கிறேன்னா கரெக்டாக அந்த இடத்துல வச்சுக்கோங்க, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு வீடியோவோட ஸ்டார்டிங் வந்துடுங்க. ஒரு வாட்டி ப்ளே பண்ணி காட்டுறோம் பாருங்கள். ஓகே, சூப்பராக வந்துடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோவை எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா ரைட் சைடில் இந்த ஆரோ மார்க் மாதிரி இருக்குமா, அதை கொடுத்து சேவ் டு கேலரி கொடுத்துருங்க. உங்கள் கேலரியில் சேவ் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் சேனலில் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.